ஓடந்துறையில் பேஸ்புக் ஊடாக ஒழுங்கு செய்யப்பட்ட களியாட்ட நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட 26 பேர் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். மகப்பேலான பகுதியில் சுற்றுலா ஹோட்டல் ஒன்றில் போதைப் பொருட்களுடன் களியாட்ட நிகழ்வு இடம்பெறுவதாக அலுபோமுள்ள போலீஸ் நிலையத்துக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். இதன்போது 26 பேர் கைது செய்யப்பட்டதோடு அவர்களில் 10 பேர் தனியார் பல்கலைக்கழக மாணவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கைதான அனைவரும் போதைப் பொருளை பயன்படுத்தி இருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் அலுபோமுள்ள போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.